சளி இருமல் குணமாக பாட்டி வைத்தியம் என்னவென்று பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிக தொல்லைகளை தருகிறது. இந்த சளி இருமல் பிரச்சனைகளை நமக்கு எளிதில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி மிக எளிதில் சரி செய்துவிட முடியும். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த படிகாரம் ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. இந்த படிகாரம் நமக்கு மிக எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளும் கூட. அதாவது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் இது மிக குறைந்த விலையில் கிடைக்கின்றது. இந்த படிகாரத்தை சிறிதளவு எடுத்துக்கொள்ளவும். பின் அடுப்பில் ஒரு தோசை கல்லை வைத்து அவற்றை நன்கு சூடேற்றவும். கல் நன்கு சூடேறியதும் அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து சிறிதளவு படிகாரத்தை அவற்றில் வைத்து நன்றாக உருக செய்ய வேண்டும். படிகாரம் நன்றாக உருகியதும் அடுப்பில் இருந்து இறக்கி அவற்றை தோசைக்கல்லில் வைத்தே நன்றாக பொடியாகும் வரை இடித்துக் கொள்ளவும். பெரியவர்களாக இருந்தால் இடித்த பவுடரை ஒரு பவுலில் அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நன்றாக கலந்து இரவு தூங்குவதற்கு முன் சாப்பிட வேண்டும். சிறிய குழந்தைகளாக இருந்தால் 2 சிட்டிகை அளவு இடித்த பவுடரை எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிடுவதனால் ஒரே நாளில் சரியாகிவிடும். இப்போது சளி இருமலுக்கான இன்னொரு பாட்டி வைத்தியத்தை பற்றி பார்க்கலாம். நாள்பட்ட நெஞ்சு சளியை குணப்படுத்தும் ஒரு அற்புதமான பானத்தை எப்படி தயார் செய்யலாம் என்பதை பற்றி காணலாம். இந்த பானத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடலாம். இதற்கு தேவையான பொருட்கள் 3 வெற்றிலை, சிறிதளவு இஞ்சி துண்டு மற்றும் 10 மிளகு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து அவற்றில் 1½ டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்கவும். தண்ணீர் நன்கு கொதித்ததும் பொடிதாக நறுக்கிய வெற்றிலை, பொடிதாக நறுக்கிய இஞ்சி மற்றும் மிளகு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக 5 நிமிடங்கள் கொதிக்க விடவும். பின் அடுப்பில் இருந்து இறக்கி ஆற வைத்து வடிகட்டி அருந்த வேண்டும். நாள்பட்ட நெஞ்சு சளியை ஒரு நொடியில் போக்கிட இதை ஒரே ஒரு கிளாஸ் குடித்தால் போதும். எவ்வளவு பயங்கரமான சளி இருமல் இருந்தாலும் ஒரே நாளில் சரியாகிவிடும்.